ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப லாங் கேப் விட்டு ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்து தமிழகத்தில் வந்து 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழையானது கொட்டி தீர்த்து வந்துக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரவின் பொழுது ஸ்டார்ட் ஆன மழை இப்போ வரைக்கும் வந்து தொடங்கி கொண்டே தான் இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கு ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ தான் ஸ்கூல்ஸ் அப்டேட்டில் டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோ போயிடலாம். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழையானது வந்து பெஞ்சிட்டு வருது. அது எந்தெந்த மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மட்டுமில்லாமல் நாகப்பட்டினம், திருச்சிராப்பள்ளி மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களிலும் வந்து கனமழையானது வந்து கொட்டி தீர்த்து வந்து கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சுற்று வட்டாரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழை வந்து அங்கேயும் வந்து பெஞ்சிட்டு வருது. தமிழகத்தில் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், வேலூர் இந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை லேசான முதல் மிதமான மழை வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழையாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இரவின் பொழுது வந்து பெஞ்சு கொண்டே தான் வருகிறது. வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்திங்கன்னா சற்று வந்து நவம்பர் மாதம் வந்து கொஞ்சம் குறைஞ்சி தான் இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது வந்து டிசம்பர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் அடுத்தடுத்து வந்து ரெயின் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கடுத்து வந்து ரெயின் லீவ் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 8 மாவட்டங்கள் மட்டுமே வந்து ஜஸ்ட் நவுல வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து இன்னும் 8:30 மணி டைம் வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளேயும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள் செல்லங்களா. டக்குன்னு நியூஸ் வந்துச்சுன்னா நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல்லைக்கன் ஆளில் கொடுத்து வைங்க. டெலகிராம் குரூப்பில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளுடைய டெலகிராம் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுலேயும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க ஸ்டூடெண்ட்.